தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சித்திரை பொங்கல் தைப்பொங்கல்னு கொண்டாடிட்டு இருக்கும்போது தேனியில் மட்டும் ஜான் பென்னிக்விக் பொங்கல் அப்படின்ற ஒன்று கொண்டாடுறாங்க. அது ஏன் தெரியுமா? வெல்கம் டு குட்டி ஸ்டோரி சீரீஸ் பார்ட் 3. லிங்கா படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லிங்கேஸ்வரன் பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட டேம் கட்ட பணம் கேட்டப்போ தர முடியாதுன்னு சொன்னனால தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணி தன்னோட சொந்த சொத்துக்களை விற்று டேம் கட்டுவார். அதே போல் இது ஒரு பிரிட்டிஷரோட கதை. இவர் தான் ஜான் பென்னிக்விக். இவர் ஜான்வரி 15, 1841 இந்தியாவில் பிறந்திருந்தாலும் கூட இவர் ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர். ஆல்சோ மெம்பர் ஆஃப் மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலாகவும் இருந்திருக்காரு. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் போது வைகை ஆற்றில் மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களை பாதிக்குது. அட் த சேம் டைம் மேற்கு தொடர்ச்சி மலைகள்லேருந்து வரக்கூடிய மழை நீர் பெரியாற்று மூலயமா அரபிக்கடலில் போய் வீணாக கலக்கிறதை இவர் நோட்டீஸ் பண்ணுறாரு. ஸோ அங்கே ஒரு டேம் கட்டணும்னு முடிவு பண்ணி டேம் கட்டிகிட்டு இருந்த போதே பணம் பற்றாக்குறை ஏற்பட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட பணம் கேட்டபோது எங்களால் இனிமேல் பணம் தர முடியாதுன்னு அவங்க மறந்துடுறாங்க. அப்போது தன்னுடைய சொந்த சொத்துக்களை விற்று அவர் இந்த டேமை கட்டி முடிக்கிறாரு. அண்ட் அந்த டேம் தான் இப்போது செயல்பட்டுக்கிட்டு இருக்க முல்லை பெரியாறு அணை. இன்றைக்கி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் அப்படின்னு எல்லா ஊருக்கும் விவசாயத்துக்கு குடிநீருக்குன்னு இந்த டேம் தான் தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஜான் பென்னிக்விக் சொன்ன ஒரு சில வரிகள்: நான் இந்த பூமியில் ஒரு தடவை தான் வாழ போகிறேன், அதனால் நான் சில நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை நான் இங்கே வரப்போகிறதில்ல, அதனால் அதை தடுக்கவோ மறுக்கவோ கூடாது. ஸ்டே டியூன் அண்ட் ஃபாலோ ஃபார் மோர்.